Krishna Hare Hare Hare, Hare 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 Rama, Rama Hare Hare Rama, Rama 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 Rama, Rama Hare Hare Hare, Hare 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 Krishna Krishna, Hare Krishna, Krishna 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 Krishna, Krishna Hare Hare Hare, Hare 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 Rama, Rama Hare Hare Rama, Rama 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 Rama, Rama Hare Hare Hare. Hare. ஸோ 13வது அத்தியாயம் பார்க்கணும் இல்லையா இன்னைக்கு? 13ல 6ல இருந்து பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. 13வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தை எடுத்துக்கோங்க. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. 6 இல்லையா? ஆமா, 6, 7 சேர்ந்து இருக்கு. சேர்த்து படிக்கவா? படிங்க மாதாஜி. மகாபூதான்ய கங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரிய கோசராக இச்சா தேசக சூகம் துகம் சங்காதஸ்தேதனா திருத்திக ஏதச்சேத்திரம் சமாசேன ச விகாரம் உதா இக்ருதம். ஹரே கிருஷ்ணா. வேணி மாதாஜி மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். உடல்னா என்ன, களம் கஷேத்திரக்னம் சொல்லிட்டு இல்லையா? கஷேத்திரம்னா இந்த உடல், கஷேத்திரக்னா இந்த உடலை அறிபவன். இந்த உடலை அறிபவன் 2 பேர், ஆத்மா பரமாத்மான்றத பார்த்தோம். ஞாபகம் இருக்குங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல உங்களுக்கு. அந்த அத்தியாயத்தோட விஷயத்தை தான் இங்க சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காங்க? பஞ்சபூதங்களால் ஆன ஸ்தூல உடம்ப பத்தி சொல்றாங்க. மனம், புத்தி, அகங்காரம். மனம், புத்தி, இது சூக்ஷ்ம உடம்பு. அதுல இங்க 2 சொல்லியிருக்காங்க இல்லையா? புத்தி, அகங்காரம், அவ்யக்தம். ஓகே. அப்புறம் 10 புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அது ஓகே. இந்த சூட்சும உடம்பு சொல்லிடுறாங்க. அப்புறம் 5 புலன் பொருட்கள், அதாவது என்னது? ஸ்மெல் பண்றது, அப்புறம் சுவைக்கிறது, பார்க்கறது, அது மாதிரி 5 புலன் பொருட்களை சொல்றாங்க. கேட்கறது, தொடு உணர்வு, அதெல்லாம் இருக்கு இல்லையா? அது 5 புலன் பொருட்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. விருப்பு வெறுப்பு, இன்ப துன்பம், இந்த இரட்டிப்பு உள்ள பொருட்களை இங்க மென்ஷன் பண்றாங்க. உயிரின் அறிகுறிகள், அதுதான் ஆத்மா இல்லையா? கான்சியஸ்னஸ் இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆத்மா இருக்குன்றது. அப்புறம் திட நம்பிக்கை, இவை எல்லாமே பாத்தீங்கன்னா சுருக்கமா செயலின் களம் சொல்லிட்டு மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வேத மந்திரங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரங்களின் பதத்திலிருந்து இவ்வுலகின் பாகங்களை பற்றி பின்வருமாக புரிந்து கொள்ள வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சொன்ன மாதிரி பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? என்னென்ன சொல்லுங்க யாராவது? பஞ்சமகாபூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இங்க 5 சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுதான் மகாபூதான்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு 3 விஷயங்கள், அதாவது அகங்காரம், புத்தி, மனம், புத்தி, அகங்காரம், அது ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க? இந்த புத்திக்கு எத்தனை குணங்கள் இருக்கு? 3 குணங்கள் இருக்கு. அது இந்த இயற்கை, ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்துல ஏதாவது ஒண்ணு மேலோங்கி தன்னோட இயல்பா ஒண்ணு வச்சுக்குது. 3மே இருக்கும். அதுல ஒரு குணாதிசை மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் புலன்கள் சொல்றோம் இல்லைங்களா? என்னென்ன புலன்கள்? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இதெல்லாம் ஞானத்தை பெறக்கூடிய இந்திரியங்கள். ஞானத்தை பெறக்கூடிய இந்திரியங்கள். கண்ணு மூலியமா ஒண்ணு பார்க்கலாம் இல்லையா? ஒவ்வொரு செயல்களை செய்யறது. அதனாலதான் இது ஞானேந்திரியங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பிறகு செயல் செய்யக்கூடிய புலன்களை பத்தி சொல்றாங்க பாருங்க. குரல் பேசுதா?
கால்கள் நடக்குது இல்லையா, கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு, எனக்கு 5 புலன்கள் உள்ளது. ஓகே, ஸோ புலன்களுக்கு அப்பால் வந்து மனம் சொல்லியிருக்காங்க. ஓகே, மனம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ளிருக்கும் புலன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் 5 வந்து வெளியே இருக்கும் புலன்கள் சொல்றாங்க. அப்புறம் வந்து அது செய்யக்கூடிய செயல்கள் மூலமா புலன்கள் என்னென்ன 5 புலன்கள்ன்றத சொல்றாங்க. ஓகே, இப்போ அப்படி அப்படியே நம்ம கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வந்தா நமக்கு மொத்தம் 26 மூலக்கூறுகள் வரணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ மனம் உட்பட 11 புலன்கள் இப்போ இருக்கு இல்லையா, 5 + 5 மனசு 1 11 ஆச்சா. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 5 விஷயம் சொல்றாங்க. அதாவது இது ஒர்க்கிங் சென்சஸ், ஒர்க்கிங் ஆப்ஜெக்டிவ் சென்சஸ் என்ன மாதிரி செயல்கள் செய்யுதுன்னு சொல்லிட்டு, அதாவது வாசனை நுகர்து, சுவைத்தல், உருவம் அதாவது கண்ணில் பார்க்கறது, தொடு உணர்வு, ஒளி, இந்த 5ம் வந்து பார்த்தீங்கன்னா புலன்கள் செயல்கள் இல்லையா. அதுக்கு அடுத்தது வேற என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 24 மூலங்களும் இணைந்து செயல்களின் களம் சொல்லிட்டு சொல்றாரு. இந்த உடம்புல வந்து மொத்தம் 24 மூலக்கூறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், பஞ்சமகா பூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் சேர்ந்து மொத்தம் 24 மூலக்கூறுகள் இருக்குன்றத சொல்றாங்க. ஓகே, இந்த 24 விஷயங்களும் பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி அவனால் மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதுக்கு பிறகு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு என்ன பண்ண முடியும், இதுல வந்து என்னென்ன மாறுபாடுகள் இருக்கு, விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் என்ற மாறுபாடுகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறான். இந்த ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களின் பிரதிநிதிகளாக உள்ளன. இந்த ஸ்தூல உடம்புல பஞ்சபூதங்கள் தான் வந்து பிரதிநிதியா இருக்குதுன்றத சொல்றாங்க. ஸோ உணர்வின் மூலமாக, திட நம்பிக்கையின் மூலமாக உணரப்படும் உயிரின் அறிகுறிகள். ஓகே, சூக்ஷ்ம உடலில் அதாவது 3 விஷயத்தையும் சொல்லிட்டு தோற்றமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, உணர்வின் மூலமான, திட நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள். அதாவது உணர்வின் அறிகுறிகள் எப்படி இருக்குது, அந்த உடல்ல ஆத்மா இருந்தாதான் அந்த உணர்ச்சி உடம்பு ஃபுல்லா இருக்கு. இல்லைன்னா ஜடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பிணம் ஜடம் சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த சூக்ஷ்ம உடல்ல மூலப்பொருட்களையும் உள்ளடக்கியது ஆகும். இந்த 3 விஷயம் வந்து சூக்ஷ்ம உடல், அதை புரிஞ்சுக்கும். அகங்காரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூலமான நிலையில் வெளிக்காட்டுவதே பஞ்சபூதங்கள். ஓகே, ஸோ ஆரம்ப நிலையில எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமஸ் புத்தியில இருந்து தோன்றுகிறது. அதுக்கு பிறகு ஜட இயற்கையின் முக்குணங்களில் தோன்றாத நிலையின் தோற்றமாகும். ஜட இயற்கை குணங்களின் இத்தகைய தோன்றாத நிலை பிரதானம் எனப்படும். அதாவது கடவுள் அந்த மூலக்கூறு எல்லாம் வச்சு படைக்கிறாரு இல்ல, அது வந்து மகத்தத்துவம் இல்ல பிரதானா, தோன்றாத நிலையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பிரதானான்ற வார்த்தை மூலயமா சொல்றாங்க. ஓகேவா, தோன்றாத நிலை வந்து பிரதானா. கீதையில பகவத்கீதையில இதை வந்து கொஞ்சம் சுருக்கமா தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணுன்றவங்க வந்து வேற வேதங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இந்த மூலக்கூறுகளை. ஓகேவா, ஸோ இது எல்லாவோட பிரதிநிதி வந்து இந்த உடல் இல்லையா. 6 விதமான மாற்றங்கள் உண்டுகிறது இந்த உடம்புக்கு. நமக்கு தெரியும் 6 விதமான மாற்றங்கள். யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பிறக்குது, வளர்கிறது, வளர்கின்றது, காலம் அப்படியே இருக்கும், அப்புறம் இருக்கின்றது, வந்து இனவிருத்தி செய்யும், அப்புறம் வந்து என்ன ஆகுது, அழியத் தொடங்கும். சுருங்க ஆகிற வரைக்கும், அதுக்கு அடுத்தது மறைஞ்சி போயிடும் இல்லையா. இந்த மாற்றங்கள் வந்து ஆத்மாக்கு இல்லை, அதை வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா, எனவே களம் என்பது நிலையற்ற ஜட பொருளே. ஓகேவா, இருப்பினும் களத்தை அறிபவனான அது உரிமையான ஷேத்ரேக்னா, நம்ம ஆரம்பத்துல யூஸ் பண்ண பாருங்களா, ஷேத்ரேக்னா, அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஷேத்ரேக்னான்னா அந்த உடலை பத்தி அறிஞ்சவன். அந்த உடலை அறிஞ்சவன் வந்து இந்த ஆத்மா, அப்புறம் வந்து பரமாத்மா. படிங்க மத்த நாலு. அமானித்துவம், அதம்பித்துவம், அகிம்சா, சாந்திர், ஆர்ஜவம்,
आचार्योपासनं सौसं स्थैर्यम् आत्मविनिग्रहः इन्द्रियाणेर्देशु वैराग्यम् अनकारक एव च जन्म भ्रू इत्युजरा व्याधि दुःखदोषानुदर्शनम् असक्तिरनभिष्वङ्ग पुत्रधारतृकादिषु नित्यं स समसिद्धत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि शानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशसेवित्वम् अरतिर्जनसंसदि अध्यात्मज्ञान नित्यत्वं तत्त्वज्ञार्थदर्शनम् एतत् ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत् अदो इन्यदा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மத்த பொருளுரை படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கம், ஹரே கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ண மதன். ஹரே கிருஷ்ணா. சோ எதை தெரிஞ்சுக்கிட்டா நீ அறிவுள்ளவன்றதை இங்க சுருக்கமா சொல்லிட்டார். ஓகேவா? எதை தெரிஞ்சுக்கலன்னா நீ அறியாமல் இருக்குன்றத சொல்லிடுறார். ஓகே. சோ நம்ம இவ்வளோ விஷயங்களை நமக்குள்ள உள்ளடக்கி இருக்கணும். அப்பதான் நமக்கு என்ன இருக்கு? இவ அனைத்தும் ஞானமாக அறிவிக்கின்றேன். இதை தவிரவே எல்லாத்தையும் அறியாமைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இத்தனை பண்புகள் நம்ம கிட்ட இருக்கா? ஒரு கேள்வி இல்லையா? சோ சிறுமதி அதாவது அறிவில் குறைந்தவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கு விளக்கப்பட்டுள்ள ஞானமுறையினை செயல் களத்தின் மூலக்கூறுகளுக்கு இடையிலான விளைவு என்று சிறுமதி படைத்த நபர்கள் சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்கின்றனர். ஆனால் உண்மையில் இதுவே ஞானத்திற்கான சரியான வழிமுறையாகும். இவ்வழிமுறையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே பூரண உண்மையை அனுபவிக்குவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வழியே 24 மூலக்கூறுகளுக்கும் இடையிலான விளைவு அல்ல, உண்மையில் இந்த மூலக்கூறுகளின் பந்தத்திலிருந்து விடுபடுவதே இதுவே வழியாகும். சோ நம்ம போன ஸ்லோகத்துல என்ன சொன்னோம்? 23 பொருட்கள் சொன்னோம். தோன்றாததை பிரதானம் சொல்லிட்டு சொன்னோம். இப்போ என்ன சொல்றாங்க? இந்த 24 மூலக்கூறுகளால் உண்டாக்கப்பட்டு கூண்டு போன்றது இத்தகைய உடலினால் கட்டுண்ட ஆத்மா பிணைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இந்த இதுல இருந்து பந்தத்திலிருந்து எப்படி இந்த கட்டுண்ட பந்தத்திலிருந்து எப்படி வெளியே வரணும்? அதுக்கு என்னென்ன தேவை? மேல சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பண்புகளும் இருக்கணும். அப்படி இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறவன் தான் உண்மையான ஞானின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க அந்த ஞான முறையும் அதுல இருந்து வெளியே வர்றதையும் சொல்றார். ஓகே. சோ 11ஆம் பதத்துல முதல் வரியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி. அதாவது ஞானத்தின் வழிமுறை பகவானிடம் களப்பற்ற பக்தியின் தொண்டு செய்வதில் முற்று பெறுகின்றது. நேத்து நம்ம ஒரு வார்த்தையை பார்த்தோம் இல்லையா? உனக்கு தேவையான அறிவை கூட நான் கொடுக்குறேன். உனக்கு அறிவு இல்லையா? நீ என் பக்தி பண்ணா உனக்கு தேவையான அறிவை கொடுக்குற, அதுக்கு முன் தகுதி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. முன் தகுதி இல்லையா? முன் தகுதி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டார். இப்ப என்ன சொல்றாரு? அந்த ஞானத்தை கூட அவரே கொடுக்குறார் இல்லையா? ஞானத்தை கொடுத்துட்டு அவருக்கு நம்ம என்ன பண்ணணும்? கலப்படமற்ற பக்தி தொண்டு பண்ணணும். கலப்படமற்ற பக்தி தொண்டுன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நம்ம எல்லாம் போய் கடவுள் முன்னாடி நின்று என்ன கேட்போம்? ஒரு பெரிய லிஸ்ட் போட்டுப்போம். ஆமாவா இல்லையா? எனக்கு அது பண்ணு, இதை பண்ணு, நான் இந்த விளக்கு ஏத்துறேன், தேங்காய் எத்தனை உடைக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அது கலப்படமான பக்தியா கலப்படமற்ற பக்தியா? கலப்படமான பக்தி.
ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நோக்கி பிரார்த்தனை பண்றோமோ அதுதான் வந்து ஆஹ் கலப்பு கலப்பட களங்கம் கொண்ட பக்தி. ஆனா தூய பக்தர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து கிருஷ்ணரை நான் திருப்திப்படுத்துறேனா அப்படின்னு நினைச்சு பக்தி பண்ணுவாங்க. ஓகேவா? சாரி. அவங்க வந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஓகே. ஸோ அதனால அது வந்து கலப்படமற்ற பக்தின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே. ஆனா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், நம்ம நான்லாம் கோயிலுக்கு போறேன், பக்தி பண்றேன், பக்தி பண்றேன் பார்த்து நம்ம பக்தியா பண்ணிட்டு இருக்கோம். கர்ம காண்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வரோம். அதெல்லாம் வந்து கர்ம காண்டம் தான். பட் ஆக்சுவலி நமக்கு பக்தின்றதுக்கு அர்த்தமே இன்னும் தெரியல. பட் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் டெய்லி ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் கோயிலுக்கு திங்கக்கிழமை ஆனா சிவன், செவ்வாய்க்கிழமை ஆன அம்மன், அது மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கடவுளை வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போறோம். ஸோ நான் பக்தி பண்ணேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலி பக்தி அது இல்லை, நம்ம இன்னும் கர்ம காண்டர்களா தான் இருக்கிறோம். அங்க போயிட்டு அவருக்கு என்ன பண்ணிட்டு வரோம்? அப்ளிகேஷன் தான் போட்டு வரோம் இல்லையா? ஸோ உண்மையான பக்தி வந்து இன்னும் பண்ணல நம்ம. ஓகே. ஸோ ஆனா பூரண கிருஷ்ண உறவுடன் ஒரு பக்தி தொண்டை ஏற்றால் இந்த 19 விஷயங்களும் தாமாக அவனுக்குள் வளர்ச்சி பெறும். அப்ப மேல எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கோம்? 19 விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஸோ பக்தி பண்ணா நேத்து என்ன கத்துக்கிட்டோம்? தானா ஞானத்தை அவரே கொடுக்குறாருன்னு அப்படின்னு சொன்னார். இப்ப வந்து என்ன சொன்னாரு? இந்த எல்லா குணாதிசயங்களும் அவனுக்குள்ள வந்துடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யஷ்யாஸ்தி பக்திர் பகவத் யக்ஜி யகிக்னா சர்வைர் குணேஷர் தத்ர சாமஸ்தே சுரா என்ற ஸ்ரீமத் பாகவதத்துல 5.18.12 சொல்லியிருக்காங்க. பக்தி தொண்டின் தளத்தை அடைந்தவனிடம் ஞானத்திற்கான அனைத்திற்கும் நற்குணங்களும் வளரும் 8வது பதத்தில் கூறப்படுகிறது. ஸோ பக்தி வந்துச்சு, அவன்கிட்ட எல்லா நற்பண்புகள் வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆன்மீக குருவை ஏற்றல் என்ற கொள்கை வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. ஓகே, நான் பக்தி பண்றேன், நான் வந்து எல்லாம் படிச்சிருக்கேன், எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும், நான் ஸ்காலரு, எனக்கு நல்லா பாட வரும், நானே பண்ணிக்கிறேன்னா அதெல்லாம் கொஞ்சம் உதவாது. அதுக்கு வந்து யார் வேணும்? முக்கியமா ஆன்மீக குரு வேணும். ஸோ குரு மூலமா தான் கடவுளை அணுக முடியும். ஓகே. ஸோ ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டா தான் அவனுடைய வாழ்க்கை வந்து தெய்வீக பாதையில வந்து தொடங்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த பாதை எல்லா வந்து விளக்கமா விளாறையா சொல்றார். ஓகேவா? ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆய்ந்து அறிய வேணும்னு சொல்லிட்டு சொல்றார். அடக்கம் என்றால் என்ன? பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது. ஸோ அடக்கம்னா என்ன சொல்றாங்க? இத்தனை நாள் இந்த பொருள் தெரியுமா இல்லைன்னு தெரியல. அடக்கம்னா என்னன்னா, நம்மள வேற ஒருத்தவங்க மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கணும் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம அவங்க என்ன இப்படி பண்றணும், இப்படி பண்ணணும்னு நம்ம நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, எதிர்பார்த்தோம்னா தான் அங்க வந்து என்ன ஆகுது? பிரச்சனை ஆகுது. ஸோ அடக்கமா இருக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், நம்ம மரியாதை யார்கிட்டயும் எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கூட தன்னோட சிஷ்டாஷ்டத்துல சொல்றார் இல்லையா? திருநாத சுனேச்சேன தரோர சகிஷுன அமானீன மானதேன கீர்த்தனேய சதாஹரி. ஓகே. அதாவது மரப்பட்டை போல இருக்கணும். எப்படி? பொறுமையா இருக்கணும், புல்ல போல சகிப்பு தன்மையோட இருக்கணும், யாருக்கிட்டையும் வந்து நம்ம மரியாதை எதிர்பார்க்க கூடாது. எல்லாருக்கும் வந்து மரியாதை கொடுக்கணும் தவிர யார்கிட்ட இருந்து நமக்கு மரியாதை இருக்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து அடக்கம். ஓகே. ஸோ அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் எப்படிப்பா இந்த புத்திக்குள்ள நான் வளருதுன்னா, அப்போ என்ன கான்செப்ட் நீ வச்சுக்கணும்? நான் இந்த உடம்பு இல்லை, நான் ஆத்மா, அந்த கான்செப்ட்ல வச்சு நம்ம வாழ்ந்துட்டு வந்தா அந்த எண்ணம் வந்து படிப்படியா விலகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இவ்வுடலை சார்ந்த அனைத்தும் உபயோகமற்றவை, வஞ்சகமான இந்த ஜட சக்தியின் பின் ஒருவன் ஆவலாக பறக்கக்கூடாது. மக்கள் தங்களது மதத்தின் அடிப்படையில் புகழ் பெற வேண்டும் என்பதில் மிகவும் ஆவலாக உள்ளனர். ஸோ இப்போ இது வந்து நிறைய நடக்குது இல்லையா? மதத்தின் பேர்ல என்னென்னமோ பண்றாங்க இல்லையா?
ஸோ அதனால வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறாங்க? பெயர், புகழ் எல்லாம் கிடைக்குது. ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட பேனர் போட்டு தான் பண்றாங்க. இல்லையா? இதன் விளைவாக சில சமயங்களில் மதநெறிகளை வந்து பற்றி புரிந்து கொள்ளாமல் மதநெறிகளை உண்மையில் பின்பற்றாத ஏதேனும் ஒரு கூட்டத்துடன் ஒருவன் இணைவதையும் அதன் பின் தன்னை மத ஆலோசகனாக விளம்பரம் செய்து கொள்ள விரும்புவதையும் நாம் காண்கின்றோம். இல்லை எல்லாருக்கும் இப்ப என்ன இப்பதானே சொன்னோம், ஒரு பேனர் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறான். ஓகே. ஸோ ஆன்மீக விஞ்ஞானத்தின் உண்மையான மேம்பாட்டை பொறுத்தவரை தான் எவ்வளவு முன்னேறி உள்ளோம் என்பதை ஒருவன் தன்னை சோதனை செய்து பார்க்க வேண்டும். ஓகே. ஸோ இங்க சில விஷயங்கள் அவங்க சொல்றாரு, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் இதெல்லாம் நம்ம கையில இருக்கா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அகிம்சை என்ன இங்க ஒரு உடல்ல வந்து கொல்றது இல்லையா? ஸோ அப்போ வந்து அவன்கிட்ட இருக்கா இல்லையா அந்த பண்புன்றதை அவன் டிக் போட்டுக்கலாம். ஆனால் அகிம்சைன்றது பிறரை துன்பத்திற்காக உள்ளாக்காமல் இருப்பது என்ற பொருள். ஓகேவா? ஒரு உயிரை கொல்றது மாத்திரம் இல்லை, யாருக்கும் மனசளவுல கூட கஷ்டம் கொடுக்க கூடாது. அதுதான் வந்து உண்மையான அகிம்சையின் பொருளன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மக்கள் எல்லாமே அறியாமையில இருக்காங்க ஜட இயற்கை சம்பந்தத்தோட. ஓகே. ஸோ இந்த உடல் தளத்திலிருந்து ஆன்மீக ஞான தளத்திற்கு ஒருவன் வந்து மக்களை வந்து உயர்த்தணும். அதனால்தான் நம்ம இந்த பகவத்கீதையெல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அகிம்சைய பயிற்சி செய்கிறான். அந்த ஞானம் வந்த பிறகு ஆன்மீக ஞான தளத்துக்கு வந்த பிறகு என்ன பண்றான்? அகிம்சையை ஃபாலோ பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. மக்களிடம் உண்மையான ஞானத்தை விநியோகிப்பதற்கு ஒருவன் தன்னால் முயன்ற அளவு முயற்சி செய்ய வேண்டும். ஓகேவா? ஸோ அதனாலதான் நம்ம இந்த குரூப் ஸ்டடி எல்லாம் பண்றோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை நம்ம குரூப்புக்குள்ள நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாளைக்கு என்ன பண்ண முடியும்? வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லவும் முடியும் இல்லையா? ஸோ அதனால என்ன ஆவாங்க? மக்கள் தெளிவு பெற்று ஜடபந்தத்திலிருந்து விடுதலை பெறாங்கன்றத சொல்றாரு. சாத்தியமாகும். ஓகேவா? 2வது பாயிண்ட் வந்து பொறுமை. ஸோ பொறுமைன்னு பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மற்றவர்களிடமிருந்து அவமரியாதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். பட் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மள யாராவது ஏதாவது சொன்னா அவ்வளவுதான், என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பொறுமைசாலிங்களா? ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா எல்லாரும்? இல்ல மாதாஜி. சொல்லுங்க. இது டெய்லி நம்ம வீட்டுல நடக்கிறது தான் இது. எவ்வளவு பேர் எவ்வளவு பொறுமையா இருக்கீங்க? யார் என்ன சொன்னாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். அவ்வளவு அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி. ஹரி போல். ஓ சூப்பர் சூப்பர். கோபம் தான் வருது மாதாஜி. கோவம் தான் வருது இல்லையா? கரெக்ட் பிரபு. உண்மையா இன்னும் வந்து கரெக்டா ஒத்து இருக்கீங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அங்க ஒர்க் அவுட் பண்ணணும். வேணி மாதாஜி அவங்க பிஸியா இருக்காங்க. ஸோ பொறுமை என்ன, நம்ம இத்தனை நாள் வந்து ஏதோ அமைதியா இருக்கிறது போறதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்மள யார் வந்து வச்சு வாங்கி அவமரியாதை பண்ணா கூட சரி, நான் யாரு, என்னோட பொசிஷன் என்ன, என்ன போயிட்டு நீ வந்து பேசுறியா, நீ ஒன்னுத்துக்குமே உதவாதவன், நீ என்ன பத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கோபம் வரும் பாருங்க. அந்த கோபம் கூட வரக்கூடாதுன்னு சொல்றாரு யாரு? பகவான் கிருஷ்ணர். அப்படி நம்ம வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இரட்டிப்புல இருந்து வெளியே வரும். ஓகேவா? இரட்டிப்புல இருந்து வெளியே வரும். அப்புறமா வந்து பந்தத்திலிருந்து வெளியே வரும். ஓகே. ஸோ அதுதான் கிருஷ்ணர் சொல்றார். எல்லா இடத்துலயும் நம்ம பகவத்கீதையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இரட்டைப்புல இருந்து வெளியே வா, மானம் அவமானம் இன்பம் துன்பம் எல்லாத்தையும் என்ன பண்ண சொல்றாரு? சமமாக பார்க்க ஆரம்பிர் அப்படின்னு சொல்றார். அதுக்கு நமக்கு ரிப்பீட்டடா கொடுக்குற உதாரணம் என்ன? இந்த மரத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமா. இல்ல இலையுதிர் காலத்துல வந்து எல்லாம் இலைகள் பழுத்த இலைகள்லாம் வந்து தானா கொட்டிடும். துளிர் இலைகள் விட ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதே மழை காலத்துல நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து வெயில் காலத்துல அதே மரம் வந்து பாத்தீங்கன்னா வறண்டு போயிட்டு இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த மனசை என்ன பண்ணிக்கோ, நீ இந்த இயற்கைக்கே மாற்றங்கள் வந்து மாற்ற முடியாதது.
அது மாதிரி மாற்றங்கள் நிறைந்தது தான், இரட்டிப்பு தன்மை நிறைந்தது தான் இந்த உலகம். இந்த உலகத்துடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், படிப்படியா நம்மளுடைய கோவம் வந்து கோவம் குறையும். அதனால என்ன வந்துடும்? ஹரே கிருஷ்ணா. கோவம் குறைஞ்சிடும். அதனால என்ன வந்துடும்? ஞானம் வரும். பொறுமை வரும் இல்லையா? ஞானத்துக்கு இன்னும் அடுத்த நிலை இருக்கு மாதாஜி. நம்ம இன்னும் வந்து பொறுமையிலே நம்ம கிட்ட இல்ல இல்லையா? பொறுமை வந்து நம்மள வச்சு ஏதாவது ஒண்ணு வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப உண்மையான அசலான ரூபம் தெரியும் எல்லாருக்குமே நம்மள பத்தி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இத வந்து மானம் அவமானத்தை வந்து நம்ம சரியா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நமக்குள்ள மனசு அமைதியும் இருக்கும். ஓகே, சொல்றோம் சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சோ அந்த 5 வயது சிறுவன் பிரகலாதன் கூட எவ்வளவு அவங்க அப்பா எவ்வளவு அளவுக்கு பண்ணா கூட அவர் அப்பா மேல கொஞ்சம் கூட விரோதமே வரல அவருக்கு. அவர் என்ன சொல்றாரு கடவுள் வரும்போது, எங்க அப்பா ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டாரு, அவரை மன்னிச்சு விட்டுருங்கன்னு அவரு கேட்டார் இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, தன்னை வந்து எவ்வளவு அளவுக்கு சித்திரவதை பண்ணா. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அவனை அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கொடுப்போம். ஆனா பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னா 5 வயசு சின்ன பையன்தான். எங்க அப்பா ஏதோ தெரியாம செஞ்சுட்டாரு, அதை மன்னிச்சு விட்டுருங்கன்னு கேக்குறான் இல்லையா? இல்லையா? அந்த மாதிரி பக்குவம் நம்ம கூட வரணும். ஆனால் நாம் பொறுமையுடன் இருந்து நமது முன்னேற்றத்தை உறுதியுடன் தொடர வேண்டும். பொறுமை ஏன் வேணும்னா நம்ம இன்னும் முன்னாடி போனோம் இல்லையா? இந்த அல்பமான விஷயத்துக்கோசம் நம்மளும் எல்லார் மாதிரி இருக்க கூடாதுன்றத. ஹரே கிருஷ்ணன். மியூட் பண்ணிக்கோங்க, நான் பேசுதே எனக்கு எக்கோ ஆகுது மாதாஜி. அதுக்கு அடுத்து வந்து எளிமை. கபடத்தனம் இன்றி எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும். ஓகேவா? அளவிற்கு நேர்மையாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ ஆன்மீக குருவை பொறுத்தவரை இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் உபதேசங்கள் இன்றி ஆன்மீக விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் காண முடியாது. இதுக்குதான் வந்து ஆன்மீக குருவை நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா நம்ம முன்னேறணும்னா, நம்மளுடைய விஞ்ஞானம் முன்னேறணும்னா என்ன பண்ணணும்? அவன் பூரண அடக்கத்துடன் ஆன்மீக குருக்கு வந்து அணுகி எல்லா விதமான சேவையும் நம்ம செய்யணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். எந்த ஸ்லோகம் சொல்லுங்க பார்க்கலாம்? அடக்கத்தோடன் பணிவிட கேள்விகளை சேவையை செய்யணும் சொல்லி படிச்சிருக்கோம். எந்த ஸ்லோகம்? 4வது அத்தியாயம். நாளைக்கு சொல்றீங்களா? க்ளூ கொடுத்துருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. மாதாஜி லைவ் போயிட்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் ஆமா மாதாஜி. ஓகே. சோ அந்த சீரன் வந்து உடனடியாக முன்னேற்றம் அடைய செய்யும். அவன் ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்காவிட்டாலும் கூட வேறு விதமாக கூறினால் எதிர்பார்ப்புகள் ஏதுமின்றி ஆன்மீக குருவிற்கு சேவை செய்பவனால் ஒழுக்க நெறிகளால் சுலபமாக பின்பற்ற முடியும். சோ ஆன்மீக குரு கிட்ட போயிட்டு நம்ம சேவை செய்யணும், பட் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ அப்படி அவன் செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஒழுக்க நெறிகளை வந்து சுலபமா வந்து பின்பற்ற முடியும். ஓகே. சோ அதுக்கு அடுத்தது 4th பாயிண்ட் தூய்மையுடன் இருத்தல். ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து தூய்மை. தூய்மையில 2 வகை, அக தூய்மை, புற தூய்மை. புற தூய்மை தெரியும், பல் வளர்க்குறது, முகம் கழுவுறது, நீராடுறது இல்லையா? அக தூய்மை வந்தது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய சித்தத்தை வந்து தூய்மைப்படுத்துது. அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு உச்சாரணம் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தளராமை, தைரியமா இருக்கணும் இல்லையா? உறுதி உள்ளவனா இருக்கணும். ஓகே. தளராமைக்கு வந்து உறுதி உள்ளவன்ன்றத பொருள். மன உறுதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, போதிய அளவுக்கு முன்னேற்றம் நம்மளால வந்து அடைய முடியாது. அது போடாப்பா இது கஷ்டமா இருக்கு, இது என்னால முடியாது, இதை விட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கலாம், இல்லை இந்த டைம்ல வந்து நான் காஃபி வச்சு நல்லா குடிக்கலாம், நியூஸ் பேப்பர் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்குது இல்லையா?
இருந்தாலும் எல்லா பொருளையும் விட்டுட்டு நம்ம உறுதியுடன் ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடையணும்னு சொல்லிட்டு இப்போ நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குயிஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு ஒரு லெவலில் நெக்ஸ்ட் லெவலுக்கு முயற்சியோட பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு நமக்கு என்ன வேணும்? சுய கட்டுப்பாடும் வேணும் இல்லையா? டைமை வந்து இதுக்கோசம் யூட்டிலைஸ் பண்ணணும், சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபு கொஞ்சம் சாண்டிங் லெவல்ல ரைஸ் பண்ணுங்க பிரபு. நம்ம வந்து என்ன ஆக முடியும், நம்மளுடைய குணாதிசைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியா வந்து முன்னேற்றம் அடையும். ஆன்மீக தளத்துக்கு முன்னேற்றம் அடையணும்னு நம்ம கிட்ட வந்து எல்லார்கிட்டயும் அனர்த்தங்கள் இருக்கு. ஓகேவா? எத்தனையோ கோடி ஜென்மமா நம்ம பிறப்பெடுத்து வந்திருக்கோம். அதனுடைய முன் வாசனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கும். ஓகேவா? படிப்படியா நம்ம குணாதிசைகள் வந்து மாறணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா மகா மந்திரத்தை உச்சாரணம் பண்றது. பிரபு நீங்க சாண்டிங் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சுய கட்டுப்பாடுன இந்த ஆன்மீக முன்னேற்றத்துக்கு எதிராக எதையும் செய்யாம இருக்கிறது தான் வந்து பொருள். ஓகேவா? இதை ஒருவன் பழக்கப்படுத்தி கொண்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனால கண்டிப்பா வந்து என்ன பண்ண முடியும்? முன்னேற முடியும். அப்புறமா இதுக்கு எதிர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து புறக்கணிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த புலன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, திருப்தி பண்றதுக்கோசம் சில உணவுகளை வந்து அழிக்க கூடாது. அப்போ வந்து அதை கண்ட்ரோல் பண்ணறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகே, உடல் தகுதியுடன் இருந்தால் ஆன்மீக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான கடமைகளை சரிவர நிறைவேற்ற முடியும். ஓகே, சோ நமக்கு உடல் தகுதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இதை செய்யணும் செய்யக்கூடாது அந்த மாதிரி தகுதிகள்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்மளால ஈஸியா வந்து ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அங்கேயே வந்து புலன் அடக்கி சீரா வச்சுட்டோம் இல்லையா? அதனால ஓகே. சோ இங்க சொல்றாங்க பாருங்க, மிக முக்கியமானது கட்டுப்படுத்த முடியாததுமான புலன் நாக்கு. நம்மளுக்கு வந்து 5 புலன்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். எல்லா புலன்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல் தான் செய்யுது. கண்ணு வந்து பாக்குது, மூக்கு வந்து நுகருது இல்லையா? ஆஹ் எல்லாம் ஒன்னொன்னுதான் ஒரு வேலை தான் செய்யுது. ஆனா இந்த நாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அது 2 வேலையை செய்யுது. ஒண்ணு பேசுது, இன்னொன்னு வந்து சாப்பிடுது. தேவையில்லாத விஷயத்த பேசினாலும் அவனுக்கு வந்து டேஞ்சரு, தேவையில்லாத உணவை சாப்பிட்டாலும் அவனுக்கு வந்து அத டேஞ்சர் இல்லையா? பிரசாதத்தை தவிர்த்து வேற எதையும் சாப்பிடக்கூடாது இல்லையா? இல்லைன்னா வச்சுக்கோங்க அவனுக்குள்ள வந்து பாவங்கள் வருது. So, இந்த நாக்கு வந்து ஆபத்தானது இல்லையா? யார் ஒருத்தனால வந்து பாத்தீங்கன்னா நாக்கு கட்டுப்படுத்த முடியுதோ அதனால அவன் வந்து தன்னுடைய மித்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ரொம்ப ஈஸின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் கண்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கண்கள் என்ன பண்ணும்? அழகிய ரூபத்தை பார்க்கும் இல்லையா? வேற எதையும் பார்க்காது, வேற எதையும் செயல்களை செய்யாது. ஓகேவா? அப்புறம் அந்த பார்க்கறது வந்து எந்த விஷயத்த பார்க்கணும், எதை பார்க்க கூடாதுன்றதை நம்ம அதுக்கு சொல்லணும். ஓகே. அதே காது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுல வந்து நிறைய நேரம் ஈடுபடுத்தணும். ஓகேவா? அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களோ இல்ல துளசியோ வந்து நம்ம நுகரணும். அதுக்கு வந்து மூக்கை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ இதுவே பக்தி தொண்டின் வழிமுறை ஆகும். ஓகே. பக்தினா என்ன? கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது இல்லையா? அதுதான் பக்தி. கிருஷ்ண உணர்வோடு இருந்து கடவுளுடைய நாம உச்சாரணம் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம புலன்களை வந்து எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த இஸ்கான்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சாண்ட், டான்ஸ், ஈட் இதுதான் சொல்லுவாங்க. நல்லா சாண்ட் பண்ணணும், கடவுள் முன்னாடி நல்லா குதிச்சு ஆடணும், அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? நல்லா சாப்பிடணும். ஓகேவா? இதுதான். ஓகே. ஸோ பகவத்கீதையில வந்து இது வந்து ஒரு முக்கியமான குறிக்கோள். எதை? பக்தி தொண்டு வந்து எதை சொல்லி கொடுக்குது? விஞ்ஞானத்தின் மட்டும்தான் சொல்லி கொடுக்குது. ஞானத்தையும் சொல்லுது, விஞ்ஞானத்தையும், அதை எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில, அதையும் சொல்லி கொடுக்குது பகவத்கீதை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ
ஸோ இந்த பகவத்கீதையின் முக்கியமான ஒரு குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி தொண்டே. அதனால தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 18 அத்தியாயத்துல முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை பத்தியும், கடைசி அத்தியாயம் வந்து 6 அத்தியாயங்கள் ஞானத்தையும், நடுவுல இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து பக்தியை சொல்லுது இல்லையா? அது ரொம்ப இம்பார்ட்டான விஷயம். அதை வந்து இங்க சொல்றாங்க. ஓகே. ஸோ ஒவ்வொரு அஹ், கடைசியா என்ன சொல்றாங்க? பக்தி தொண்டை தவிர வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஓகேவா? பொய் அகங்காரம்னா என்ன? நம்ம இந்த உடல் நினைச்சுக்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து பொய்யா அகங்காரம். நம்ம யாரும் இந்த உடல் அல்ல, நம்ம ஆத்மா. நம்ம எல்லாரும் நித்தியமானவர்கள் இல்லையா? சச்சிதானந்தம், அதாவது கடவுளுடைய ஒரு அங்க துணுக்கு. கடவுள் தான் நமக்கு எல்லாருக்கும் வந்து தந்தையா இருக்கிறார் இல்லையா? அகங்காரத்துல வந்து இந்த பொய் அகங்காரம் இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம கண்டனம் செய்யணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். உண்மையான அகங்காரம் இல்ல, பொய்யான அகங்காரம். அதாவது நான் பொய்யான அகங்காரம்னா என்ன? தவறான ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா? அதுதான் வந்து பொய்யான அகங்காரம். நான் உடலை நினைச்சுக்கிறோம் பாருங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பொய்யான அகங்காரம். நான் தான் கிரேட் எல்லாரும் விட, அப்படின்னு நான் தான் கர்த்தா அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் வந்து தவறான அகங்காரம். ஓகே. இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிருஹத் ஆரண்ய உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன், நான் ஆன்மீகமயமானவன் என்று கூறப்பட்டுள்ளது. தன்னை பற்றி நான் என்ற இத்தகு தன்னுணர்வு முக்தி பெற்ற நிலையிலும் கூட உள்ளது. நான் என்பதை பற்றிய உணர்வு அகங்காரம் எனப்படும். ஆனால் நான் என்ற அந்த உணர்வின் பொய்யான உடலின் மீது செலுத்தும் போது அகங்காரம் பொய் அகங்காரம் ஆகிறது. ஓகே. அதே உணர்வின் உண்மையான விஷயத்தில் செலுத்தும் போது அது உண்மையான அகங்காரம். ரெண்டுத்தையும் இங்க விளக்கிட்டாங்க. 2 வகையான அகங்காரம் இருக்கு. பொய் அகங்காரம்னா என்ன சொல்லுங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நீங்க நான் என்கிற தெரியுமா? அகங்காரம். நான் இந்த உடல் சொல்லிட்டு நினைக்கிறது. உண்மையான அகங்காரம் என்ன? உம், உம், உணர்வின் பொய்யான உடலின் மீது செலுத்தும் போது உணர்வு உம். நான் சொல்லிட்டு நினைக்கிறதா வந்து பொய்யான அகங்காரம். அதே உணர்வை வந்து பாத்தீங்கன்னா உண்மையான விஷயத்துல வந்து செலுத்துகிறது. அதாவது நான் இந்த உடல் அல்ல, ஆத்மான்னு சொல்லிட்டு சொல்றோம் பாருங்க, அதுதான் வந்து உண்மையான அகங்காரம். ஓகே ஓகே. புரியுதுங்களா இந்த 2 வேர்டு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. தவறான விஷயத்து மேல வச்சா அது வந்து பொய் அகங்காரம். நான் இந்த உடல் இல்லப்பா, நான் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டா அது என்ன? அது உண்மை அகங்காரம். ஹரே கிருஷ்ணா. நம்முடைய அடையாளத்தினை வந்துதான் அகங்காரத்தினை நாம் விட்டு விட்டு விட வேண்டும் இல்லையா? நம்ம ஆத்மா தெரிஞ்சுட்டா நம்மள யாரு என்ன அவமானப்படுத்தினாலும் என்ன இருக்குது? இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் இல்லையா அதெல்லாம். அதனால பொறுமை வந்துடுறாங்க, கோவம் எல்லாம் போயிடும். ஓகேவா? நம்ம பொய்யான அகங்காரத்தை விட்டுணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல 4 விதமான விஷயங்கள் நடக்குது. துன்பமான விஷயங்கள்: பிறப்பு, முதுமை, நோய், இறப்பு இல்லையா? இது யாரால நிறுத்தவும் முடியாது, மாத்தவும் முடியாது. ஓகே. ஸ்ரீமத் பாகவத்துல என்ன சொல்றாங்க? பிறக்காதவரின் உலகம், தாயின் கருப்பையில் இருக்கும் குழந்தை வாழ்வு என்பது, அதன் துன்பங்கள் போன்றவை மிக அற்புதமாக விளக்கப்பட்டுள்ளது. பிறப்பு துன்பமயமானது. ஓகே. அது வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு தாயினோட கருவறையில இருக்கும்போது இருட்டான ஒரு அறையில தண்ணிக்குள்ள இருக்கு இல்லையா? மலம், மூத்திரம் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கலவையில வந்து அது என்ன பண்ணிட்டு இருக்குது? மிதந்துட்டு இருக்குது இல்லையா? ஸோ அந்த துன்பத்தை வந்து ஒருத்தன் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அப்போ அதை ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, அப்பதான் வந்து அடுத்த பிறப்பு பிறப்பு எடுக்கணுமா, இல்லை நான் வந்து என்னை தயார்படுத்திக்கணுமான்னு சொல்லிட்டு தயார்படுத்திக்கிறது. ஓகே. இறப்பு வந்து பாத்தீங்கன்னா, மீள்வதற்கான வழியை நாம் தேடாமல் உள்ளோம். இறப்பின் சுழற்சியிலிருந்து மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பந்தத்துல ஏதோ பிணைக்கப்பட்டு பிறக்கிறோம், இறக்குறோம், பிறப்புறோம், இறக்குறோம் இல்லையா? இறக்கும் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா, பல ஆயிரம் கணக்கான தேள்கள் கொட்டிய வலி இருக்குமா. அவ்வளோ அளவுக்கு பெயின்ஃபுல்லா இருக்குமா.
ஓகே. ஸோ அதுலேருந்து வெளியே வரணும்னா கூட பார்த்தீங்கன்னா, ஜெபம் பண்ணி கிருஷ்ண உணர்வோட போகணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து நல்லது. ஓகே. யாரும் வந்து நமக்கு இறந்தவங்க வந்து சொல்றதே இல்ல. இறக்கும்போது இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுலேருந்து நம்ம மீண்டு வரக்கூடிய வழிய வந்து இன்னும் தேடாம இருக்கோம். இல்லையா? அப்புறம் இந்த முதுமை, நோய் எல்லாம் வந்து யாரால தடுக்கவே முடியாது. இல்லையா? தோல் சுருங்குது, வெள்ளை முடி வருது. இதெல்லாம் வந்து முதுமையினுடைய அறிகுறிகள். அது மாதிரி நோயும் வருது. இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது யாராலும் தவிர்க்கவும் முடியறதில்ல. இல்லையா? வேணும்னா கொஞ்சம் அ இளமைய வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது சில விஷயங்கள பண்ணலாம். ஆனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன ஆகும்? அது வீழ்ச்சி அடையும். அது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. குழந்தைகள், மனைவி, வீடு ஆகியவற்றை துறப்பது என்பது பொறுத்தவரை அவற்றின் மீது பாசம் வைக்கக்கூடாது என்று பொருள் அல்ல. துறன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் வெறுத்து தள்ளுன்னு அல்ல. பற்றுடன் இருக்கக்கூடாது. அந்த பற்று வந்து பார்த்தீங்கன்னா, உன்ன பந்தப்படுத்தக்கூடாது. அந்த மாரி பற்றற்ற நிலைமையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உங்க கையில பாசம் வைக்கணும். அளவோட பாசம் வைக்கணும். ஓகேவா? ஆனால் அவை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சாதகமாக இல்லாவிட்டால் அதை எல்லாம் துறக்கணும். ஸோ எதெல்லாம் நமக்கு வந்து ஆன்மீக விஷயத்துக்கு முன்னேற்றம் அடையாம அசத் சங்க ஜாயத்தே அ அப்படின்னு ஒண்ணு படிச்சிருக்கோம். இல்லையா? தேவையில்லாத அ மக்களோட உறவு கூட வச்சிருக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் முடியும்னா எப்படி பண்ணணும்? ஆன்மீக வழியில வரணும். அப்போ வந்து கிருஷ்ண உணர்வோட செயல்பட்டா இதெல்லாம் முடியும். இல்லைன்னா இதெல்லாம் வந்து கஷ்டம். இல்லையா? ஸோ பூரண கிருஷ்ண உணர்வில் இருந்தால் அவன் தனது இல்லத்தை இன்பமயமாக மானதாக மாற்றலாம் அப்படின்னு சொன்னார். அவன் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஒரே ஒரு சிம்பிள் விஷயம்தான். எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராமா ஹரே ஹரே ராமா ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே. இந்த மகா மந்திரத்தை வந்து அவன் ஜபிக்க ஜபிக்க என்னாக எல்லாம் வந்து சரியா போகும். ஓகேவா? ஸோ உணவுல வந்து பிரசாதமா எடுத்துக்கணும். பாகவதம், பகவத்கீதை, சைத்தன்ய சரிதாமிரம் அது மாதிரி புக்கை வந்து படிக்கணும். ஓகே. விக்கிரகங்கள் வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு வழிபடணும். கௌரவனிதா இல்லையா? அவர் விக்கிரகங்களை வச்சு நம்ம ஆராதனை பண்ணலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப அங்கத்தினருக்கு வந்து பயிற்சி அளிக்கணும். எப்படி வந்து நம்ம விக்கிரக ஆராதனை பண்ணணும், எப்ப வந்து நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணலாம், அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இங்க ஒரு கிரகஸ்தர்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க வீட்ல எல்லாம் சேர்ந்து காலையில மாலையில உட்கார்ந்துட்டு என்ன பண்ணணும்? குடும்பத்தோட நாமஸ்மரணம் பண்ணணும். இல்லையா? ஸோ அப்புறம் வந்து 4 கொள்கைகளை பின்பற்றணும். என்ன அந்த 4 கொள்கைகள்? யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இறை வழிபாடு பண்ணது, நாம ஆ, ஜெபம் செய்கிறது, ஆஹா. புத்தகம் இறை புத்தகங்கள் வாசிப்பது, மாதாஜி மற்றவங்களுக்கு நீங்க பயிற்சி அளிக்கிறது. உங்க கொள்கைகளை சொல்லாது மாதாஜி. பிரபுபாத சொன்ன கொள்கைகளை சொல்லுங்க மாதாஜி. சரி, நாளைக்கு சொல்லுங்க. ஸோ இது மாதிரி பக்குவமா தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து ஃப்ரேம் பண்ணிக்கணும். அப்போ வந்து என்ன அடைய முடியும்? ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைய முடியும். ஓகே. அப்போ அந்த குடும்ப சூழ்நிலை வந்து சாதகமா மாத்திக்கலாம். அர்ஜுனன் போல கிருஷ்ணரை உணர்வதற்காக, அவருக்கு தொண்டு செய்வதற்காக அனைத்தையும் தியாகம் செய்ய வேண்டும். எப்படி அர்ஜுனன் என்ன பண்ணாரு? ஃபுல்லா சரணாகதி அடைஞ்சிட்டாரு இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து என்ன பண்ணணும்? அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு அப் அப்பதான் என்ன பண்ணாரு? அவருக்கு என்ன நன்மை கிடைச்சிச்சு? அர்ஜுனனுக்கு ஆத்ம ஞானம் கிடைச்சு இல்லையா? அது மாதிரி நமக்கும் ஆத்ம ஞானம் கிடைக்கும். ஓகே.
அவருக்கோசம் நம்ம சில விஷயங்களை வந்து தியாகம் செய்யணும். ஆனா அர்ஜுனனுக்கு வந்து இங்க என்ன இருந்துச்சு, இவங்க எல்லாம் வந்து என்னோட குடும்பத்தினர், நான் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா? அவருக்கு வந்து அவருக்கு செய்யல கடமையை செய்யக்கூடிய செயல்கள்லயே தடங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணர் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுத்து அவருக்கு விலாவரி பண்ண பிறகு கடைசியா என்ன சொல்றாரு, கிருஷ்ணன் நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யறேன், ஐ எம் ரெடின்னு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த ஞானத்தை நம்மளும் வளர்த்துக்கணும். ஓகே. ஸோ இங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்றாரு பாருங்க. குடும்ப வாழ்வின் இன்பத் துன்பங்களை ஒருவன் துறந்தே ஆக வேண்டும். ஏனெனில் முழுமையான இன்பத்துடன் இருப்பதோ துன்பத்துடன் இருப்பதோ இவ்வுலகில் ஒரு சாத்தியமும் இல்லை. அது கரெக்ட் இல்லையா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத கஷ்டப்படுவோம், தேவையில்லாத வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமாயும் இருப்போம் இல்லையா? இது ரெண்டுமே வேணாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ நம்ம இந்த கிளாஸ்ல கூட சொன்னோம், எப்படி வந்து இயற்கையில மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த உலகம் வந்து இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்தவை. அதனால ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டே இருக்கும். ஓகே. ஸோ நம்ம நேத்து வந்து பீஜைய பத்தி பேசணும் இல்லையா? நம்ம செஞ்ச கர்மா வினைகள், போன ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைகள் தான் வந்து நம்ம இங்க வந்து அனுபவிக்கிறோம். ஓகேவா? நன்மையும் திண்மையும் பிறர் தர வாரான்றது நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளுடைய கர்மத்தினால எல்லா விஷயங்கள் நடக்குதுன்றத தெளிவா புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அதனால சம நிலையில இருக்கணும். இன்பம் துன்பம் மானம் அவமானம் வெப்பம் குளிர் எல்லா சூழ்நிலையிலும் எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா சமமா இருக்கணும். ஓகே. நம்ம என்ன பண்றோம், நமக்கு விருப்பமான விஷயத்த நடந்தா ரொம்ப மகிழ்வோம். துன்பமான விஷயத்த கொடுக்கக்கூடியது போனா துவண்டு போறோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. இரட்டிப்புல இருந்து வெளியே வரணும்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அப்படி வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்க, இது எதுவுமே நம்மள வந்து பாதிக்காது இல்லையா? ஸோ அப்போ வந்து எப்படி வாழ முடியும்? வாழ்க்கை அமைதியான வாழ்க்கை, சீரான ஆன்மீக வாழ்க்கையை வாழ முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆன்மீகமான வாழ்வை ஒருவன் ஏற்றுக்கொள்ளும்போது இயற்கையாகவே அவன் பௌதிகவாதிகளுடன் சேர விரும்ப மாட்டான். ஸோ இத எடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது? பௌதிக சுவைய வந்து விட்டுறான் இல்லையா? அத்தகைய உறவு அவனது சுபாவத்திற்கு எதிரானதாக அமையும். தேவையற்ற உறவுகள் இன்றி தனியிடத்தில் வாழ்வதில் தன்னிடம் எவ்வளவு விருப்பம் உள்ளது என்பதை காண்பதன் மூலம் ஒருவன் தன்னை பரிசோதித்துக் கொள்ளலாம் இல்லையா? ஸோ அப்போ வந்து தன்னை புலன்களை வந்து உள்ளடக்கிக்கிறான். அப்போ அவனுக்கு என்ன அடுத்த ஆசை இருக்கும்? தனியா வாழணுன்ற ஆசை இருக்கும். இப்போல்லாம் காட்டுக்கு போன்னு சொல்லிட்டு கலியுகத்துல வந்து யாரும் அட்வைஸ் பண்ணல. வீட்ல இருந்துட்டே கிரகஸ்தர்களா இருந்துட்டே கிருஷ்ணருக்கு சேவை பண்ணிட்டு பக்தி பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ ஒருவன் தன்னையே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன சொல்றாங்க? அவசியமற்ற விளையாட்டுகள், திரைப்படத்திற்கு செல்லுதல் அல்லது ஏதேனும் சமூக விழாக்களில் கலந்து கொண்டு அனுபவித்தல் போன்றவற்றில் போன்றவற்றில் பக்தனுக்கு இயற்கையிலே வந்து சுவை ஏதும் இல்லை என்று சுவை இல்லை. ஓகேவா? ஏனெனில் அவற்றையெல்லாம் வெறும் கால விரயமே. இதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சில பேர்லாம் வந்து சில விஷயத்த வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? பல்வேறு ஆராய்ச்சிகள், தத்துவ ஞானிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன பிரயோஜனம்? அவங்களுடைய வாழ்க்கைய முழுமையா தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை ராக்கெட் மேல போயிருக்குது. எத்தனை மிஷன்ல வந்து சக்சஸ் ஆயிருக்காங்க சயின்டிஸ்ட் இல்லையா? அதே மாரி எத்தனை மாத்திரை வந்து சைட் எஃபெக்ட்டே இல்லாம இருக்குது. இல்லையா? ஆமாவா? இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. எல்லாரும் தூங்கிடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இல்ல மாதாஜி, அத பார்த்துட்டு இருக்கோம். ஓகே. தன்னுண தன்னுணர்வை அடைவதை பொறுத்தவரையில் பக்தி யோகமே நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது என்று இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது இல்லையா? பக்தி என்ற கேள்வி எழுந்தவுடனே பரமாத்மாவிற்கு தனிப்பட்ட ஜீவாத்மாவிற்கும் இடையிலான உறவை கருத்தில் கொள்வதாகும்.
பக்தி சொன்னா நமக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், அந்த நித்திய உறவை வந்து புதுப்பிச்சுக்கணும் இல்லையா? ஸோ புதுப்பிச்சுக்கிட்டா தான் கரெக்ட். பக்தியின் கண்ணோட்டத்தில் தனிப்பட்ட ஜீவாத்மாவையும் பரமாத்மையும் ஒன்றாக கருத முடியாது. அவர் என்னைக்குமே வந்து நம்மளும் அவரும் ஒரே இடத்துல இந்த இருதயத்துல இருக்கிறோம் அப்படின்றதுனால சமமானவர் ஆக முடியாது இல்லையா? என்கிட்ட வந்து கடவுளுக்கு ஷேக்கன் கொடுத்தெல்லாம் பேசினாருப்பா அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன ஆக முடியாது, உயர்ந்த நிலையை அடைய முடியாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளோட இயற்கை என்ன, ஜீவாத்மா வந்து தொண்டு செய்யணும். ஓகே, கடவுளுக்கு. எனவே பக்தி தொண்டு நித்தியமானது. இத்தகு தத்துவத்தின் மீதான திட நம்பிக்கையில் ஒருவன் நிலை பெற்றிருக்க வேண்டும். பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய இருக்கு, மற்ற 2 பேராகிராஃப் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கேண்டோ 2வது ஸ்லோகத்துல 2வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல சொல்றாங்க, வதந்தி தத் தத்துவ விதஸ் தத்துவம் எக் ஞானம் அத்வயம். பூரண சத்தியத்தை உண்மையாக உணர்ந்தவர்கள் பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த 3 நிலைகள் நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? பூரண உண்மையை உணர்வதில் பகவான் என்பதே இறுதி சொல் இல்லையா? மித்ததெல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்த வந்த பிரிஞ்ச சக்திகள் தான். இந்த பிரம்மன், பரமாத்மா எல்லாமே. ஆனா அல்டிமேட் திங் வந்து எது? பகவான். ஓகேவா? அந்த உயர்ந்த தளத்துக்கு தான் போறதுக்கு எல்லா பக்தி தொண்டு பண்ணி முயற்சி செய்யணும். ஓகே, அதுதான் வந்து ஞானத்தின் பக்குவ நிலைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, இங்க இருக்கக்கூடிய 19 குணாதிசைகளே இருக்கணும்னு அப்படின்னு நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகே, ஸோ அடக்கத்தை பயிற்சி செய்தல் என்ற நிலையில் தொடங்கி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பரம உண்மையாக உணர்ந்து அறியும் நிலை வந்து பாத்தீங்கன்னா வரை நம்ம வந்து இதுல வந்து பாதையில வந்து இந்த விதிமுறைகளை வந்து பின்பற்றி கீழ்த்தளத்திலிருந்து உயர் நோக்கி செல்லணும் இல்லையா? எப்படி வந்து படிக்கட்டு ஏறி மேல இருக்க மாடிக்கு போறோமோ, இந்த படிக்கட்டு மூலமா வந்து பாத்தீங்கன்னா முதல் தளம், 2ஆம் தளம் சொல்லிட்டு மேல போவோம் இல்லையா? ஆனால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல் என்னும் உச்ச தளத்தை அடையாதவரை அவன் ஞானத்தின் கீழ்நிலையிலே இருக்கிறான். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா போட்டி மனப்பான்மையோட எல்லாம் நம்மளால வந்து அவரை புரிஞ்சுக்க முடியாது. நான் படிச்சிருக்கேன், நான் ஸ்காலரு அப்படின்லாம் நினைச்சு அவரை புரிஞ்சுக்க முடியாது. அவரை எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா, பணிவு இல்லைன்னு வச்சுக்கோங்க. பணிவோட இல்லையா? பணிவோட வந்து நம்ம போயிட்டு திருநா தத்விதி பிரணிபாத்தேன பரிபர்ஷ்னேன சேவையாம் இல்லையா? அடக்கத்தோட பணிவோட வந்து நமக்கு அவருக்கு வந்து சேவை செய்யணும். குருகளுக்கு பணிவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, புரிந்து கொள்வதில் வந்து சாத்தியமாகாது. புரிந்து கொள்ளுதல் இல்லைன்னா தெளிவும் வராதுன்னு சொல்லிட்டு சொல்றார். தன்னையே கடவுளாக நினைத்தல் வந்து கர்வத்தின் மிக உயர்ந்த நிலையாக கருதுகிறது. ஓகேவா? ஜட இயற்கையின் கடுமையான சட்டங்களில் ஜீவாத்மா எப்போதும் உதைப்படுகிறான். இருப்பினும் அறியாமையின் காரணத்தினால் நானே கடவுள் என்று அவன் நினைக்கிறான். எனவே ஞானத்தின் தொடக்கம் அமானித்துவ ஓகே பணிவுடன் இருத்தல். பணிவுடன் இருந்து தான் முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்பட்டவன் என்பதை ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அதுதான் வந்து உண்மையான நாணம். கடவுளுக்கு எதிராக பணிவின்றி இருந்த காரணத்தால் அவன் ஜட இயற்கைக்கு கீழே தள்ளப்பட்டுள்ளான். இதுதான் உண்மையான காரணம். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நாம் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம இங்க கீழே இருக்கோம். கீழே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான் இல்லையா? ஸோ இந்த கீழே இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். அட்லீஸ்ட் இப்பயாவது அந்த கடவுள் மேல பூரண நம்பிக்கை வச்சு பக்தி தொண்டு பண்ணி முன்னேறலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரபுஜி, நாளைக்கு 13:13 பார்க்கலாம் மாதாஜி. இங்க நிறுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. आचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. ओके, श्रीमद् भगवत गीता की जय. हरे कृष्ण महामंत्र की जय. All glories to Assembly Devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaura Premanande. Hari Hari.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வின் பண்ணிக்கிட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா.